வணக்கம். நான் உங்கள் மகாவசனி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாள்பட்ட இருமல், கிரானிக் காஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள்பட்ட இருமல் குறைஞ்சது 10 நாளைக்கு மேலே இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் நாள்பட்ட இருமல். சாதாரணமாக ஒரு இருமல் வந்துச்சுன்னா ஒரு 2 அல்லது 5 நாட்கள், கூடனா ஒரு வாரத்தில் சரியாகும். ஆனால் இந்த நாள்பட்ட இருமல் என்ன செய்யணும்னா விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டே இருக்கும். மாதக்கணக்காக இருக்கிறதெல்லாம் இருக்குது. 1 மாதமாக இருக்குது சார், 2 மாதமாக இருக்குது சார் சொல்லுவாங்க. அந்த நாள்பட்ட இருமல் கொஞ்ச நாள் அதிகமாக நாள் கூட என்ன செய்யணும்னா அந்த இருமலே ரொம்ப அதிகமாகும் போது இருமும்போது யூரின் கூட வர ஆரம்பிச்சிடும். சிலருக்கு இரும்பெல்லாம் எனக்கு யூரின் வருது சார். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய அந்த இருமலை எப்படி நம்மளாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிறது உடனே சரி பண்ண முடியாது. இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து ஓரிரு நாட்களில் நம்ம அதை சரி பண்ணிக்கலாங்கிறத பார்ப்போம். இப்போ எந்த இடத்துல அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம கை கட்டவரில் இருக்குங்களா, கை கட்டவரில் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, காட்ட தெரியுதா? கை கட்டவரில் இந்த பக்கம் தெரியுதுங்களா, இந்த பக்கத்தில் இது நகைக்கண் முனைக்கு வெளியில் இந்த இடத்துல ஒரு புள்ளி இருக்கு. நான் போய் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கேன்னா அந்த பாயிண்ட் இந்த புள்ளி இடத்த இப்படி ப்ரெஷ் பண்ணுறேன். எவ்வளோ நேரம்? 5 நிமிடங்கள் ப்ரெஷ் பண்ணிவிட்டு விரல் ப்ரெஷ் பண்ணலாம், அல்லது நான் சொன்ன மாதிரி ராடுட்டு ப்ரெஷ் பண்ணலாம், அல்லது பென்சில்ட்டு ப்ரெஷ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 வேலை 5 வேலை கூட நீங்கள் ப்ரெஷ் பண்ணிக்கலாம். எப்பப்பெல்லாம் இருமல் இருக்குதோ அப்பப்போ இந்த ப்ரெஷ் பண்ண அதனுடைய அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இருமலிருந்து நம்ம நாள்பட்ட இருமலிருந்து விடுபடலாம். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்லாயிருக்கும்.